கமாண்டோவின் லவ் ஸ்டோரி அப்படிங்கிற ஒரு படம் பார்த்தோம். ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு தேசப்பற்று, ஒரு இராணுவ வீரரோட கதை. ரொம்ப நாளாச்சு சினிமாவில் பார்த்து. அதுக்காக ஃபஸ்ட் இந்த படத்தை நம்ம பாராட்டணும். நம்ம கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் அவர் இருக்கும்போது நிறைய இந்த தேசப்பற்று கதைலாம் வரும். அதுக்கப்புறம் ஆக்ஷன் கிங் அர்ஜுன் அவர்களுடைய படங்கள், இவங்கெல்லாம் ஹீரோ நடிச்சுக்கு இருக்கும்போது நிறைய வருஷத்துக்கு ஒரு கூட 2 கூட தேசப்பற்றை வெளிப்படுத்த மாதிரி படம் வந்துச்சு. இப்போ சமீபத்தில் பார்த்தா அந்த மாதிரி படங்களும் இல்லை. தேசப்பற்றும் இல்லை, பாசப்பற்றும் இல்லை, எதுவுமே இல்லாமல் ரொம்ப ஒரு பின்னோக்கி போய்கிட்டு இருக்கு. இந்த சூழலில் ஒரு கமாண்டோ லவ் ஸ்டோரிங்கிறது ஒரு ஆரோக்கியமான படைப்பு. அதில் ஒரு லவ் ஸ்டோரி, நல்ல ஒரு அழகான லவ் ஸ்டோரி. நம்மளாம் இராணுவ வீரன்னா மிடுக்கா துப்பாக்கி தூக்கி தருவாங்க, எல்லையில் இருப்பாங்க, நாட்டுக்காக பாட்டு விடுவாங்க, நாட்டுக்கு உயிரை விடுவாங்க. இப்படி நிறைய கதைகள் வந்திருக்கு. அவங்களுக்குள்ளேயும் ஒரு காதல் இருக்கும். என்னதான் இராணுவ வீரராக இருந்தாலும், தேசப்பட்டு இருந்தாலும் அவங்களும் ஒரு காதல் பற்று இருக்கும். அந்த காதலும் ஒரு தெய்வீக காதலாக இருக்கும் அப்படிங்கிறத இந்த படம் சொல்லுது. இன்றைக்கி காதல்ங்கிறது நிறைய வேறு மாதிரி ஆகிப்போச்சு. இதில் வந்து நல்ல விஷயம், ஒரு பொண்ணு ஒருத்தர் லவ் பண்ணுறான், அவர் இறந்துட்டாலும் அவரையே கணவனை நினச்சி ஒரு வாழ்கிற ஒரு நல்ல ஒரு கல்ச்சரோட உள்ள ஒரு கதை. இன்றைக்கி வேறு மாதிரி கலாச்சாரம் போயிட்டுருக்கு. அப்படி இருக்கிற சூழ்நிலை ஒரு நல்ல கருத்து சொல்லியிருக்காங்க. ஹீரோ நடிச்சிருக்க நம்ம வீர அன்பரசு, அவர் தான் இயக்குனர், அவர் தான் அழகாக பண்ணியிருக்காரு. செகண்ட் ஹாஃப்லாம் நிறைய சென்டிமெண்ட் சொல்லிட்டு நம்மளே கண்களை வச்சிருச்சு. எல்லாம் நடிப்பு நல்ல வேலை வாங்கியிருக்காரு. கதாநாயகி நடித்த பொண்ணு, அவங்களுக்கு தமிழ் தெரியாதுன்னா கூட படத்தில் உள்ள நல்லா நடிச்சு அவங்க எமோஷனை காட்டியிருக்காங்க. அவங்களுக்கு அப்பா அம்மா நடித்தவங்க, இந்த மாதிரி கதாநாயகனுக்கு அப்பா அம்மா நடித்தவங்க எல்லோரும் நல்லா நடிச்சிருக்காங்க. சமீபத்தில் ஒரு நல்ல படம், ஒரு விரசம் இல்லாமல், வன்முறை இல்லாமல் ஒரு நல்ல படத்தை வீர அன்பரசு கொடுத்துருக்காரு. ஒரு நல்ல படைப்பு கொடுத்த அவருக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள்.